New syllabus 2020-21 class 11 chapter 7 exercise sum number 7. Prepare a triple column cash book of Rahim from the following transaction. Triple column cash book. First transaction February 1st cash in and cash at bank 25,000 10,000. In and at bank na bank liyo kailiyo cash vechirukom debit balance adha vechirukom. So debit side la podanum. Debit side la February 1st two balance brought down cash la number 25,000 vechirukom bank la oru 10,000 vechirukom. February 5 water purifier purchase for office use by check 8,000 namba purchase pannirukom cash use panni purchase pannala check issue panni purchase pannirukom namba check kudutona namba amount namba bank la irundha namakku debit aagum. So payment side la February 5th by water purifier account namba check kuduthirukom laya appa bank la irundha debit aagum 8,000. February 6 purchase goods for cash 9,000 purchase pannirukom cash kuduthu purchase pannirukom. February 6 by purchase account cash kuduthu purchase pannirukadala 9,000 cash la potrukom paranga water purifier um purchase dhaan pannirukom ana goods kedaiyadhu adhu oru asset adanal and asset oda name potrukom inge namba goods purchase pannadala purchase nu potrukom. February 8 received cash from Daniel 9,900 discount allowed to him 100 number receive pannirukom so receipt side la podalam. February 8 to Daniel account 9,900 cash a receive pannirukom adanal cash column la 9,900 potrukka adla 100 rupees discount. அடுத்தது February 10 received sorry check received for goods sold and deposited in the bank 40,000 என்ன பண்ணிருக்கோம் நம்ம செக் ரிசீவ் பண்ணிருக்கோம் சேல்ஸ் பண்ணதால அது என்ன பண்ணிட்டோம் எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல போட்டோம் நம்ம வெறும் செக்க மட்டும் ரிசீவ் பண்ணிருந்தோம்னா கேஷ் எடுத்துட்டு இருந்திருப்போம் அப்ப கேஷ் டு சேல்ஸ் அப்படின என்ட்ரி போட்டுறோம் இங்க பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல போட்டுட்டோம் நம்ம சேல் பண்ணிருக்கோம் சேல் பண்ணா நம்ம தான் ரிசீவ் பண்ணுவோம் நம்ம கேஷா ரிசீவ் பண்ணாம பேங்க்ல இருந்து அந்த அமௌண்ட்ட ரிசீவ் பண்ணிருக்கோம் அப்ப ரிசிப்ட் சைடுல பேங்க் காலம்ல போடுவோம். February 10 சேல்ஸ் பண்ணதால ரிசீவ் பண்ணிருக்கோம் 2 சேல்ஸ் அக்கவுண்ட் ரிசீவ் பண்ணதால ரிசிப்ட் சைடுல அது செக்கா நம்ம ரிசீவ் பண்ணிருக்கோம் அப்ப பேங்க்ல தான் போட்டுறோம் அந்த அமௌண்ட் நமக்கு பேங்க்ல கிரெடிட் ஆயிருக்கும் 40,000 பேங்க் காலம்ல போட்டுறோம். February 12 paid to Amala by check 14,500 discount receipt from her 500 number payment pannirukom Amala abindravukku check kuduthu payment pannirukom. February 12 by Amala account namba check issue pannirukom laya appa bank la irundha amount debit aagum 14,500 alla 500 discount irukku. In paid transport charges by cash 5,000 idu payment pay pannirukom payment side la podu. February 13 என்ன சார்ஜ் பே பண்ணிருக்கோம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் பை டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் கேஷா பே பண்ணிருக்கோம் சோ கேஷ்ல 5,000. February 14 withdraw cash from bank for office use அப்ப இதுக்கு எப்படி என்ட்ரி போடுவோம் கேஷ் அக்கவுண்ட் டெப்டாஸ் டு பேங்க் அக்கவுண்ட் னு போடுவோம் இது கான்ட்ரா என்ட்ரி கேஷ் டு பேங்க் வந்தா கான்ட்ரா என்ட்ரி ரெண்டு சைடுலயும் போடுவோம் ஃபர்ஸ்ட் நம்ம பேங்க்ல இருந்து கேஷ் எடுத்துறோம் அப்ப கேஷ் பிசினஸ் குள்ள வந்திருக்கு பிசினஸ் குள்ள கேஷ் வந்தா ரிசிப்ட் சைடுல கேஷ் காலம்ல போடுவோம் ரிசிப்ட் சைடுல கேஷ் காலம்ல 20,000 போட்டிருக்கோம் February 14 டு பேங்க் அக்கவுண்ட் 20,000 இது கான்ட்ரா என்ட்ரின்றதால சி போட்டிருக்கோம் அதே என்ட்ரிய நம்ம பேமெண்ட் சைடுலயும் போடுவோம் பேமெண்ட் சைடுல நமக்கு எங்க இருந்து கேஷ் போயிருக்கு பேங்க்ல இருந்து போயிருக்கு பேங்க்ல இருந்து நம்ம எடுத்திருக்கோம்ல அப்ப பேங்க்ல கேஷ் கம்மியா இருக்கு February 14 பை கேஷ் அக்கவுண்ட் இது கான்ட்ரா என்ட்ரி பேங்க் காலம்ல 20,000. February 24 check receipt from Kumar and deposited into bank 15,000 number receive பண்ணிருக்கோம் செக்க உடனே பேங்க்ல போட்டோம் அப்ப ரிசிப்ட் சைடுல பேங்க் காலம்ல ஆட் பண்ணுவோம். February 24 to Kumar Kumar கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணிருக்கோம் to Kumar account 15,000 நம்ம செக் எடுத்துட்டு போய் பேங்க்ல போட்டோம் இல்லையா அதனால பேங்க்ல தான் அமௌண்ட் கிரெடிட் ஆகும் 15,000. February 28 குமார்ஸ் செக் டிஸ்ஆனர் நம்ம என்ன பண்ணிருக்கோம் 24 குமார் நமக்கு செக் கொடுத்திருக்காரு அவர் நமக்கு தர வேண்டிய அமௌண்ட்டுக்கு செக் கொடுத்திருக்காரு நம்ம செக் எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டோம் நம்ம பண்ண உடனே நம்ம கேஷ் புக்ல என்ன என்டர் பண்ணிட்டோம்னா பேங்க் காலம்ல 50,000 ஆட் பண்ணிட்டோம் 50,000 போட்டு ஆனா பேங்க்ல எடுத்துட்டு போய் டெபாசிட் பண்ணா நமக்கு உடனே அமௌண்ட் கிரெடிட் ஆகாது செக் கிளியர் ஆக 1 to 2 டேஸ் ஆகும்
அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வந்துச்சு அந்த செக் டிஸ்ஆனர் ஆயிடுச்சு. ஏன்னா செக்ல ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்திருக்கலாம், இல்லோட அவரோட அக்கௌண்ட்ல கேஷ் இல்லாம இருந்திருக்கலாம். அப்ப செக் டிஸ்ஆனர் ஆயிடுச்சுன்னா நமக்கு ரிசிப்ட் சைட்ல பேங்க்ல 50,000 நம்ம போட்டு ஆட் பண்ணோம் இல்லையா, இப்ப அந்த கேஷ் நமக்கு வந்திருக்காது. சோ பேமெண்ட் சைட்ல பேங்க்லயே அந்த 50,000 போட்டு மைனஸ் பண்ணிடுவோம். செக் எனக்கு டிஸ்ஆனர் ஆனதால ரிசிப்ட் சைட்ல பேங்க் காலம்ல 50,000 போட்டு வச்சிருந்தேன், இப்ப எனக்கு அந்த கேஷ் வராது. சோ பிப்ரவரி 28 பை குமார் அக்கௌண்ட் பேங்க் காலம்ல 15,000 பேமெண்ட் சைட்ல போட்டு என்டர் பண்ணியாச்சு. பண்ணிடலாம். நம்ம ரெண்டு சைடும் கம்பேர் பண்ணோம்னா இந்த சைடு தான் ஜாஸ்தி இருக்கு. சோ இங்க டோட்டல் பண்றத நான் அந்த சைடு கொண்டு போறேன். ரெண்டு காலம்லயுமே எனக்கு இங்கதான் ஜாஸ்தி இருக்கு. டோட்டல் பண்ணதான் இந்த சைடு கொண்டு போயிட்டு கேஷ் காலம் ஆட் பண்ணி இந்த அமௌண்ட்ல இருந்து மைனஸ் பண்ணா 40,900. பேங்க் காலம் ஆட் பண்ணி இந்த அமௌண்ட்ல இருந்து லெஸ் பண்ணனா எனக்கு 7,500 கிடைச்சிருக்கு. நான் இங்க பேலன்ஸ் பண்ணத கேரி டவுன் பண்ணி இங்க எடுத்துட்டு வந்து பிராட் டவுன் பண்ணிருக்கேன். பிராட் டவுன் பண்ணதுல மார்ச் 1 2 பேலன்ஸ் பிராட் டவுன் 40,900 7,500.